நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஜிகே கேட்டில் ஃபார்ம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சோமனூர் காளிவலயம் அப்படிங்கிற இடத்துல தாங்க நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம ஃபார்மில் ஒரு கைக்கரை மாடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. வாங்க அந்த மாட்டை பற்றி டீட்டெயில் பார்த்துடலாம். மாட்டுக்கு வயசுன்னு பார்த்துட்டிங்கன்னா 3 நீத்துங்க. மாடு சுழி சுத்தங்க. மாடு கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 4, 3, 7 லிட்டர் பால் இருக்குதுங்க. இப்போ மாடு மடி செட்டெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குங்க. 4 காம்பு கேப்பு எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. காம்பு பூங்காம்பு தானுங்க. கறவைக்கெல்லாம் எந்த தப்பும் கிடையாதுங்க. மாட்டில் மேவு தண்ணிக்கு எதுக்குமே எந்த தப்பும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கு நம்ம சொல்கிற விலை பார்த்துட்டிங்கன்னா 32,000ங்க. அதுலேருந்து அனுசரித்து கொடுத்துர்லாங்க. மாடு நீங்கள் இன்னும் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா கறவை ஏறுங்க. ஒரு 2 வடி ஒன்றும் சேர்த்துலாங்க. பால் மாடு சினை இல்லைங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு பண்ணுங்கள். நம்ம நம்பர் பார்த்திங்கன்னா 93 45 27 25 96. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.